ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல் ஸ்டார் ஸ்மைல் எக்ஸ்ப்ளோரர். இது உங்கள் ஃபேவரட்டான கதை சொல்ல போகிறேன். இது ஒரு காதல் கதை. ஸோ நிறைய பேருக்கு சாரி நிறைய பேர் இந்த எபிசோட்ஸ்லாம் கேட்டுட்ருக்காங்க. அண்ட் தேங்க்யூ ஸோ மச் எனக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா, நம்ம லாஸ்ட்டாக இங்கே விட்டோம். அவங்க வீட்டுக்கு வர சொல்லி கம்பல் பண்ணிகிட்ருக்காங்கல்ல சக்தி. ஸோ அதுக்கப்புறம் ஒரு வழியாக சக்தியும் வந்து சரி நீ காசு கொடுத்துக்கோ, உன்னால் முடிஞ்சதை கொடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டான். அவளும் வந்து ஓகே சரி நான் கொடுக்குறேன், எனக்கு ஷிஃப்டிங்க்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு வழியாக லக்கேஜெல்லாம் பேக் பண்ணி போயிட்டா. சித்தார்த் கிட்டேயும் சொல்லிட்டா. சித்தார்த்தும் ஹாப்பி. பிகாஸ் சக்தி வந்து அந்த ட்ராமா ப்ராக்டிஸ் அப்போல்லாம் பார்த்துருக்கான்ல, எவ்வளோ டீசெண்டாக மெயின்டைன் பண்ணுவான், டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவான், சுஜா கிட்ட இருந்து எப்படி நல்லா பார்த்துப்பான். ஸோ அதெல்லாம் அவனும் பார்த்துருக்கான். ஸோ அதனால் அவனுக்கும் வந்து நோ ப்ராப்ளம். ஸோ அப்படியே வந்துட்டு தங்கச்சி ரொம்ப பாசமலர், தங்கச்சிக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணி எல்லாம் ஒரு ரெடியாக பேக் பண்ணி எல்லாம் போயாச்சு. சிவாவுக்கு சின்னதாக வருத்தம், ஏன்னா சக்திக்கு அவனுக்கும் ஆகாது. பட் இருந்தாலும் அவள் சந்தோஷமாக இருந்தால் போதும். பிகாஸ் வந்து அவனோட வீட்டுக்கும் அவளை கூட்டிகிட்டு போக முடியாது, யாராவது தப்பாக பேசுவாங்க, அம்மா எதாவது சொல்லுவாங்க அந்த மாதிரி. அதுவும் இல்லாமல் அவள் எதிர்பார்க்குற மாதிரி பக்கமாக இல்லை, ரொம்ப டிஸ்டன்ஸில் இருக்குது இல்லையா. ஸோ இவன் வந்து லீவில் மட்டும்தான் அவங்க பிஸா ஷாப்பில் வேலை பார்த்தான். அங்கே சுஜாவை மீட் பண்ணால். அப்புறம் சுஜா வந்து எனக்கு இந்த மாதிரி கஷ்டம் இருக்குது, நான் என்னங்கிறது இப்போ நான் சொல்ல விரும்பலை, நான் வாழ்க்கையில் நிறையா சாதிக்கணும், நான் சாதிச்சுட்டு உங்ககிட்ட சொல்கிறேன், நீ தான் என்னோடய குட் ஃப்ரெண்ட், கண்டிப்பாக நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவாவை எப்படியே சமாளிச்சிடறா. சிவா வந்துட்டு அப்புறம் அதனால் வந்து அவளை வீட்டுக்கும் கூப்பிட முடியல. அப்புறம் ஒரு வழியாக வந்துட்டு இப்போது சுஜா அங்கே ஷிஃப்ட் ஆயாச்சு, எல்லாம் அரேஞ்ச் பண்ணியாச்சு. அப்புறம் வந்து இப்படியே ஒரு மாதம் போச்சு. கிளாஸ் எல்லாம் ரெகுலராக கிளாஸ் அட்டன் பண்ணுறது, ஜாலியாக இருக்கிறது, சாங்ஸ் மியூசிக் அப்படி சொல்லிட்டு வீட்டுக்கு ரூமுக்கு வந்தால் அலப்பறை பண்ணுறது அந்த மாதிரி. பட் ஆனால் வந்துட்டு அவள் ஈவினிங் வந்து வீட்டுக்கு லேட்டாக வர அப்படிங்கிறது ஒரு கம்ப்ளைண்ட் மாதிரி இருந்துச்சு வீட்டில் எல்லாருக்கும். ஸோ அப்போ வந்து எல்லோரும் கேட்டாங்க என்னாச்சுன்னு. பட் அவள் யார்கிட்டையும் அதை பெருசாக சொல்கிற மாதிரி இல்லை. அவள் கடைசி வரைக்கும் ஏதாவது ஒரு ரீசன் சொல்லிகிட்டே இருந்தாள். அப்போது வந்துட்டு சக்தியோட பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு தீபக் வந்து சுஜா கிட்ட சொன்னான். உடனே அவள் வந்து திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டா, என்ன பண்ணலாம் தீபக், எனக்கு என்ன கொடுக்குறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தா. ஏதாவது கூட அவன் அப்படிலாம் எதுவும் யோசிக்க மாட்டான் சக்திலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீபக் வந்து சொன்னான். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சுஜா வந்துட்டு அவனுக்காக சின்னதாக கேக் வீட்டிலே வந்துட்டு எப்படின்னா ஃபுல்லாக பண்ணிட்டா. பட் பேக்கிங்க்கு வந்துட்டு அவங்க கடையில் எடுத்துகிட்டு போய் பேக் பண்ணி கொண்டு வந்துட்டா. அதுக்கப்புறம் வந்துட்டு வீட்டில் வந்து அவளுக்கு என்னென்னா ஒரு லாக்கெட். ஆக்சுவலி வந்து இந்த லாக்கெட் என்னென்னா அதுக்கு பின்னாடி ஒரு ஸ்டோரி இருக்குது, அதை நான் அப்புறமா சொல்கிறேன். ஸோ செயின் வித் லாக்கெட், அந்த லாக்கெட்டுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி பிரேஸ்லெட்டை மேடம் தேடி பிடிச்சி அலைஞ்சி திரிஞ்சு எப்படியோ கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ இதுதான் அவள் வந்து அவனுக்காக வாங்கியிருக்க இது கிஃப்ட்ஸு. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு சரி சக்திக்கு வேணும்னே காலையிலேருந்து விஷ் பண்ணவே இல்லை சக்திக்கு அவன் பர்த்டேக்கு. ஸோ ஈவினிங் போயிட்டு நுழைஞ்சா எல்லாம் ஃபுல்லாக பயங்கரமாக அங்கே டெக்கரேஷன்ஸ் இருந்துச்சு. ஒரு மாதிரி இருந்துச்சு இவளுக்கு. பிகாஸ் அவள் அந்தளவுக்கு பெருசாக டெக்கரேஷன்லாம் எதுவும் பண்ணல, சிம்பிளாக கேக் பண்ணி அவனுக்கு அந்த கிஃப்ட் மட்டும்தான் வாங்கியிருந்தா. ஸோ அதனால் இந்த டெக்கரேஷன்லாம் பார்த்தா ஷர்மிதாவும் வந்துட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கசின்ஸோடு சேர்ந்து டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக அது சரி ஓகே நம்ம இது பண்ணிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷர்மிதா வந்து வா சுஜா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஜாலியாக கூப்பிட்டா. அப்புறம் நம்ம சுஜா வந்து சைலண்ட்டாக உள்ளே போயிட்டா. ஸோ 2 பேரும் வந்து ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் கசின்ஸ் அவன் எல்லோரும் சேர்ந்து வந்து கேக் கட் பண்ணாங்க. ஸோ சக்தி வந்து அன்றைக்கி ஒரு ஒயிட் ஷர்ட், ஹி வாஸ் லுக்கிங் வெரி ஹேண்ட்ஸம். ஸோ அதனால் வந்து அப்படியே கேக்லாம் கட் பண்ணிவிட்டு எல்லாேருக்கும் கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு ஷர்மி கொடுத்தா, அப்புறம் எல்லாம் சுஜா கொடுத்துட்டு அப்புறம் எல்லாத்துக்கும் கொடுத்தான். ஸோ கொடுத்து முடிச்சுட்டு என்ன பண்ணிகிட்டு இருந்தான்னா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் கிஃப்ட் பண்ணாங்க. ஆக்சுவலி ஷர்மிதா வந்து அவனுக்கு ஒரு ரெட் கலர் ஹெல்மெட் அவன் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தான். ஸோ அதை எப்படியோ கண்டுபிடிச்சி தேடி வாங்கி கொடுத்துட்டா. அண்டு இவங்கெல்லாம் வந்து என்னென்னா கசின்ஸ் எல்லாம் சேர்ந்து அவனுக்கு வந்துட்டு அடி பயங்கரமாக கொடுத்தாங்க. அதாவது பெட்ஷீட்டை போற்றி எத்தனை வயசாகுதோ அத்தனை அடின்னு சொல்லி கொடுத்துட்டு டேய் சும்மா அவங்களாம் தான் கிஃப்ட் கொடுப்பாங்க, நாங்களாம் கொடுப்போன்னு எதிர்பார்க்காது அப்படி இப்படின்னு கலாய்ச்சாங்க. நீங்கள் என் கூட இருக்கிறதே பெரிய கிஃப்ட்டுடா அப்படின்னு சொல்லி பெரிய பிட்டாக போட்டான் நம்மளால். அதுக்கப்புறம் வந்துட்டு சுஜா ஒரு மாதிரி இருக்கிறத வந்துட்டு தீபக் வந்து நோட் பண்ணான். ஏன்னா சுஜா ஆல்ரெடி சொல்லியிருந்தா தீபக் கிட்ட இந்த மாதிரி கேக் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கேன்னு. வா சுஜா அப்படியே மேலே போய் சக்திக்கு நீ பண்ண கேக்கையும் கட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னான். எல்லோரும் அப்படியே பேன் திரும்பி பார்த்தாங்க. ஆமாம் சுஜாவும் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபக் சொன்னான். அப்புறம் சரி ஓகேவா அதையும் போய் சாப்பிட்றலாம், எல்லாத்தையும் சாப்பிட்ருவோம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆள் ஹாத்தி முடியே வேகமாக வெளியே வந்தான். அப்புறம் எல்லோரும் பின்னாடி அப்படியே வந்தாங்க. வந்தோடனே மேலே போயிட்டு அவள் பண்ண கேக்கும் கட் பண்ணி எல்லோரும் சாப்பிட்டாங்க.
ஸோ நீயே பண்ணியா அப்படின்னு கேட்டான். அதுக்கு வந்துட்டு ஆமாம் நானே பண்ணேன், பட் ஆனால் வந்து இங்கே ஓவன் இல்லைல்ல, ஸோ எனக்கு தெரிஞ்ச கடையில் கொடுத்து பேக் பண்ணி கொடுக்க சொன்னேன், அவங்க கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். தேங்க்யூ அப்படின்னு சொன்னால் எனக்கு வெண்ணிலா ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும், இது நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் அவ்வளோ ஓகே அப்படின்னா. அதுக்கப்புறம் வந்து இது நான் தப்பாக எடுத்துக்கலன்னா நான் சின்னதாக தான் ஒரு கிஃப்ட் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்வாள். இட்ஸ் ஓகே அப்படின்னோடனே சரி நீங்கள் 2 பேரும் பேசிகிட்டு இருங்க, நாங்கள் கீழே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஷர்மி இறங்கிடுறா. அவளுக்கு ஒரு மாதிரி இருக்குது, பட் ஆனால் அவளுக்கு தெரியும் இவங்க 2 பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸுன்னு. ஸோ டிஸ்டர்ப் பண்ண வேணாம், பிகாஸ் சம்திங் சின்ன மனசு கஷ்டப்படலாம், ஸோ அதனால் நம்ம போகலான்னு சொல்லி அப்படியே அவனுங்களெல்லாம் கிளப்பி கீழே கூட்டிகிட்டு போயிடுறா. அதுக்கப்புறம் சுஜா வந்துட்டு அந்த லாக்கெட் இருக்கு இல்லையா, ஸோ அதுவும் அந்த பிரேஸ்லெட்டும் கொடுக்குறா. அந்த லாக்கெட் பார்த்தோன்னே பயங்கர ஷாக் ஆகிறா, பிகாஸ் அந்த லாக்கெட் பின்னாடி ஒரு ஸ்டோரி இருக்குங்க, அது நான் இப்போ சொல்கிறேன். லாக்கெட் பின்னாடி எஸ்ன்னு போட்டிருக்கோம். ஆக்சுவலாக எஸ்ன்னு போட்டிருக்கதை பார்த்தோன்னே என்னது ஏன் இவ்வளோ இதாகிற, இல்லை இது எனக்கு வந்து என்னோட கசின் நான் சின்ன வயசில் இருக்கும் போது அவள் எனக்கு வாங்கிட்டு வந்தது. முன்னாடி கிட்டார் போட்டிருக்கோம், நான் சின்ன வயசில் கிட்டார் பிடிக்கும்னு சொல்லுவேன், அதனால முன்னாடி கிட்டார் போட்டிருக்கோம், பின்னாடி எஸ்ன்னு அவள் எனக்காக அந்த கடையில் என்கிரேவ் பண்ணி தர சொல்லி கேட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்தா. அப்போ ஷி வாஸ் ஜஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் தான், நானும் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் தான், பட் ஆனால் எனக்காக அந்த சின்ன வயசுல அந்த குட்டி பொண்ணு யோசிச்சு, பட் ஷீ இஸ் நோ மோர். அந்த லாக்கெட் உனக்கு எப்படி கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். அதுக்கு ஓ இது உனக்கு நீ எங்கே தொலைச்ச அப்படின்னு கேட்பா. அதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஸ்கூல் எக்ஸிபிஷன், சயின்ஸ் எக்ஸிபிஷன் ஒன்று போயிருந்தேன், அங்கே தொலைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி. அந்த சயின்ஸ் எக்ஸிபிஷனில் தான் எனக்கு இது கிடச்சிது. நான் ஏன்னு தெரியல ரொம்ப நாள் அப்படியே வச்சுருந்தேன், பட் இப்போ பார்க்கும்போது இது உனக்கு கொடுக்கணும்னு தோணுச்சு, அதனால தான் கொடுத்தேன், பட் எனக்கு இவ்வளோ பெரிய ஸ்டோரி இருக்கிறதுலாம் தெரியாது அப்படின்னா. ரொம்ப தேங்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஹக் பண்ண போயிடுவான். அப்புறம் அவள் இப்படி நகருவா, சாரி சாரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவனே நகர்ந்துப்பான். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது பிரேஸ்லெட்டும் கொடுப்பா. பிரேஸ்லெட் சூப்பராக இருக்குது, இதுக்கு மேட்சாக இருக்கே அப்படின்னோடனே, இல்லை இது எனக்கு கிடைக்கல, தேடி பிடிச்சி வாங்கினேன், என்னால் முடிஞ்ச சின்ன சின்ன கிஃப்ட் அவ்வளோதான் அப்படின்னோடனே. இதுலேயும் எஸ்ன்னு என்கிரேவ் பண்ணியிருக்கேன், அதில் எஸ் என்கிரேவ் பண்ணியிருக்கிறது நான் பார்க்கலப்பா, இதில் எஸ்ஸு வந்துட்டு நான் வந்து S2 போட்டிருக்கேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாள். S2னா சுஜா சக்தி. சுஜா சக்தி சேர்த்து சொன்னேன், அப்படியே நம்ம சக்தி பரப்பரப்பரான்னு எங்கேயோ பறக்கிற மாதிரி இருக்கும். S2 ஓகேவா, அவ்வளோதான் அவள் மீன் பண்ணது. அவள் பேர் சொல்லி அப்புறம் இவன் பேர் சொன்னதாலும் இவனா ஒரு மீனிங் எடுத்துகிட்டு சிரிப்பான். சிரிச்சுட்டு ஓகே தேங்க்யூன்னு சொல்லிட்டு அந்த பிரேஸ்லெட் வந்து வாங்கிப்பான். அதுக்கப்புறம் அப்படியே கீழே போயிடுவாங்க. அதுக்கப்புறம் ஜாலியாக பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ மேலே வந்து இதுக்கு மேலே வந்துட்டு என்னால் வந்து சொல்லாமல் இருக்க முடியலன்னு சொல்லிட்டு சக்தி இதை யோசிச்சுட்ருப்பான். அப்போ சுஜா வருவா, மொட்டை மாடியில் நின்றுட்டுருப்பான், எல்லோரும் ஷர்மிலாம் கிளம்பிடுவா. ஸோ இப்போ போயிட்டு ஹாப்பி பர்த்டே அகெயின் அப்படின்னு சொல்லுவாள். தேங்க்யூ அப்படின்னு. என்ன யோசிச்சுட்ருக்கு அப்படின்னு. சரி சுஜா இதுக்கு மேலே எனக்கு இதெல்லாம் மறைக்கணும்னு தோணலை, நான் உங்ககிட்ட எல்லாம் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லுவான். என்ன சொல்ல போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்பா. என்னதுன்னா ஐ லவ் யூ அப்படின்றவான். அப்படியே அவள் ஷாக் ஆவா. ஷாக் ஆகிட்டு கை இப்படி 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 அங்கே காமிப்பா. என்னன்னு திரும்பி பார்த்தா அங்கே ஷர்மி இருப்பா. ஷர்மி பார்த்துட்டு அழுதுகிட்டே போவா. எதுக்கு அழுகுறான்னு உனக்கு புரியல, பட் ஆனால் இவளுக்கு தெரியும், பிகாஸ் ஷீ இஸ் ஆல்சோ கேர்ளில் அந்த ஃபீலிங் புரியும்ல. சக்தி ப்ளீஸ் ஃபஸ்ட்டு போய் ஷர்மி பாருன்னு அனுப்பிச்சி வச்சிருவா. அவனும் போயிடுவான். பட் ஆனால் 3 days ஆகிடும், அவங்ககிட்ட ஒரு மெசேஜ் இருக்காது, ஒரு கால் இருக்காது, ஒன்றுமே இருக்காது. ஸோ இவளுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும் சுஜாக்கு. நம்ம போன்னு சொன்னோம், பட் ஆனால் அதுக்காக எப்படி இப்படி மெசேஜ் ஒரு கால் இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக இருப்பாள் சக்தி மேலே. 3 days கழிச்சு சக்தி வரான். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் என்னாச்சுங்கிறதுக்கு வெயிட் பண்ணி அடுத்த வாரம் கேளுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இப்போது ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலுக்கு 182 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. ஸோ ஐ எம் ஒர்க்கிங் ஃபார் 200 சப்ஸ்கிரைபர்ஸ். ஸோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதெல்லாம் ஷேர் பண்ணி உங்களை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இந்த கதைலாம், அதாவது இந்த மாதிரி கதை கேட்குறவங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த கதையை மற்றவங்களும் கேட்டு என்ஜாய் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.